20 வரைக்கும் 110 AC நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். புது புது மாடலும் நிறைய கொண்டு வந்திருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாக் எல்லா பிராண்டும் நம்ம அவைலபிள் தான். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம 3 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டியோட க்ளோ எல்இடி. ஸோ நம்மள்ட்ட இருக்கிறது எல்லாமே காப்பர் ஏசிஸ் தான். ஆன்லைன் நெட்டுக்கே கொடுத்து அது கூட ஒரு ஃப்ரிட்ஜ் வந்து ஃப்ரீயா கொடுத்துருவோம். நீங்க ஆன்லைன்ல இல்லாத வாரண்டி நம்மள்ட்ட எக்ஸ்ட்ரா வாரண்டி கிடைக்கும். இந்த 50 இன்ச் டிவி வாங்கினா இந்த ஸ்பீக்கர் வந்து நம்ம ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். 16,000 ஒருத்தர் கூப்பனே ஃப்ரீயா கொடுத்துறாங்க. 1590 கிராம்டன் சீலிங் ஃபேன், வேர்ல்பூல்ல 3D கூல். வாஷிங் மிஷின் வாங்குற கஸ்டமர் சீலிங் ஃபேன் ஃப்ரீயா கொடுக்குறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் சர்வீஸ் சப்போர்ட் இருக்கு. நீங்க ஃப்ரிட்ஜ் வாங்குற கஸ்டமருக்கு மிக்ஸி வந்து ஃப்ரீயா கொடுக்குறோம். புதுசா உங்க சேனலுக்காகவே புது மாடல் இன்ட்ரோடியூஸ் பண்றேன். இது வரைக்கும் நீங்க பார்த்ததுலயே வந்து பாத்தீங்கன்னா ஹையர் ஏசி 5 ஸ்டார் இது நம்ம டெப்லாங் கிளாஸ்மே வரும். ஸோ சின்ன கூடு கூடமே உள்ளது, அந்த ஃபுல் குவாலிட்டியில இருக்கும். வெளியோட ரேட் கம்மியா இருக்குது. டிவி வாங்கினாலும் தான் அசல் கிஃப்ட் கொடுத்துருக்கோம். எனி கண்டிஷன் இருந்தாலுமே 5000 ரூபாய் வந்து 8000 ரூபாய்க்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்துட்டு இருக்கோம். ஹாய் சார், வணக்கம். மூலக்கடை வெங்கடேஸ்வரன் என்டர்பிரைசஸ். சம்மர் கூல் ஆஃபரோட பார்த்துருக்கோம். அப்படியே லாஸ்ட் இயர் பார்த்துருந்தோம், நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து உங்க சைட்ல இருந்து. ஸோ அதோட அடுத்த லெவல் தான் வந்து பாத்தீங்கன்னா சேம் டைம் அதே கடைக்கு நீங்க கண்டிப்பா திரும்ப வீடியோ எடுக்க வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது கூட இல்லாம நம்மளோட எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் லாஸ்ட் இயர் பண்ண மாதிரி தான் அதோட கொஞ்சம் அட்வான்ஸ்டா நிறைய மாடல்ஸ் கொண்டு வந்திருக்கோம். எக்ஸல் வாரண்டி நிறைய கொண்டு வந்திருக்கோம். அதோட மெயினான விஷயம் புது புது மாடலும் நிறைய கொண்டு வந்திருக்கோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நான் ஏசி எங்க போனாலுமே 45,000 50,000 சொன்னாது ஒரு பிராண்ட் 2 பிராண்ட் கட்டுவாங்க. நம்மள்ட்ட 14 பிராண்ட் நான் ஏசி வச்சிருக்கோம். அதுல நீங்க வோல்டாஸ் எடுத்துங்க, டைக்கின், கேரியர், ப்ளூ ஸ்டார், மிட்சுபிஷி, அந்த ஓஜி, அந்த மல்டி செக்மெண்ட் எல்லா பிராண்டும் நம்ம அவைலபிள் தான். அதுமே ஸ்டார்டிங் ரேஞ்ச் பிராண்ட்னு பாத்தீங்கன்னா 28,990 நான் ஏசி கொடுக்குறோம். 110 ஏசி. ஸோ 110 ஏசி அப்படின்னா 20 வரைக்கும் 110 ஏசி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது கூட இல்லாம எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்கு, நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. ஒன்னொன்னு வாங்க நான் எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்கலாம். சார் இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாயர்ல பார்க்கலாம். லாயர்ல வந்து பாத்தீங்கன்னா வைஃபை 5 கன்வெர்ட்டபிள் மாடல். இது வந்து 100% பியூர்லி காப்பர். ஸோ நம்மள்ட்ட இருக்கிறது எல்லாமே காப்பர் ஏசிஸ் தான். அலுமினியம் ஏசி நம்ம பண்ண மாட்டோம். 1 காப்பர் ஏசி. அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாயர்ல ஹெவி டியூட்டி ஒன்று இருக்கும், அந்த ரெகுலர் வரும். இந்த நான் ஏசில பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் கம்ப்ளீட் கம்ப்ரஹென்சிவ் வாரண்டியோட 5 வருஷம் வாரண்டி கொடுக்கும். நீங்க ஆன்லைன்ல இல்லாத வாரண்டி நம்மகிட்ட எக்ஸ்ட்ரா வாரண்டி கிடைக்கும். இது கூட இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இன்வெர்டர் கன்வெர்ட்டபிள் மாடல், ஹிட்டாச்சில நான் ஏசி இருக்கும். அந்த பார்த்தா ஹிட்டாச்சி இன்வெர்டர் மாடல், எல்ஜில 5 ஸ்டார் ரேட்டிங், காட்ரேஜ் இன்க்ளூடிங் கேஸோட சேர்த்து 5 வருஷம் ஃபுல் டென்ஷனே கிடையாது. உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் பண்ணாலும் கம்பெனி ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல பண்ணி கொடுத்துருவாங்க. இன்க்ளூடிங் ரிமோட்டுக்கு கூட 5 வருஷம் வாரண்டி கொடுத்துருக்காங்க. சோ ரொம்ப பிரம்மாண்டமான கம்பெனி இது. சரி, அதுக்கடுத்து ஹையர் பிரீமியம் செக்மெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயர் நல்ல மூவ்மெண்ட். எப்பயுமே வந்து ஃபாஸ்ட் சர்வீஸ் நம்பர் 1 நிக்கிறாங்க பாத்தீங்கன்னா. சோ ஹையர்ல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ஹையர்ல எக்ஸ்ட்ரா வாரண்டிக்கு 16,000 ஒருத்தர் கூப்பனே ஃப்ரீயா கொடுத்துறாங்க. இது எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டோருக்கு மட்டும் தான், எல்லா ஸ்டோர்லயும் இது கிடையாது. ஆன்லைன்லயும் கிடையவே கிடையாது. போர்டு, காயில், கேஸ் கம்ப்ளீட்டா 5 வருஷம் ஃப்ரீ. இது 16,000 ஒர்த்து. சரிங்களா? இது இல்லாம இன்வெர்டருக்கு 12 வருஷம் கம்ப்ரஸர் வாரண்டி கொடுத்துறாங்க. நான் இன்வெர்டருக்கு 6 வருஷம் வாரண்டி கொடுத்துறாங்க. நம்ம இன்வெர்டர், நான் இன்வெர்டர், 3 ஸ்டார், 4 ஸ்டார், 5 ஸ்டார். சோ எல்லாமே நம்ம தான். இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஓனிடால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெர்டர் அந்த கன்வெர்ட்டபிள் மாடல், இந்த 5 கன்வெர்ட்டபிள் ஒரு ப்ளூ ஃபிங் காயிலோட வரும், கோல்ட் ஃபிங் காயிலோட வரும். கடல் தண்ணி பக்கத்துல இருக்கு, இல்ல காவா தண்ணி பக்கத்துல போகுது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஏசி நம்ம ரெஃபர் பண்றோம். உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் காயில் கரோஷன் ஆகாது. இன்டோர் லீக் வருது, அடுத்த பிரச்சனை வருது அப்படின்னா சோ டைரக்டா வாங்க, ஷோரூம் வந்து விசிட் பண்ணுங்க. சென்னை மூலக்கடையில் நம்ம ஷோரூம். சோ நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருப்போம். இது கூட இல்லாம நிறைய ஃபீச்சர்ஸ் சொல்லி கொடுப்போம். பிளஸ் மட்டுமே சொல்லி கொடுக்கறது ஆப்ஷன் கிடையாது. நம்ம பிளஸ் ஆர் மைனஸ் ரெண்டுமே சொல்லி கொடுப்போம். ஏன்னா 15 இயர்ஸ் நான் சர்வீஸ் இன்ஜினியர் இருக்கேன். ஐபில ஒர்க் பண்ணிருக்கேன், பாஷ் ஒர்க் பண்ணிருக்கேன், அந்த வேர்ல்பூல் ஒர்க் பண்ணிருக்கேன். சோ அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்னோட சேல்ஸ் சக்சஸ்ஃபுல் மாடல் மட்டும் தான் நம்மள்ட்ட இருக்கும். சரிங்களா? இது இல்லாம 3D கூல்ல லார்ஜ் இன்டோர் வேர்ல்பூல்ல 3D கூல். இது எக்ஸ்க்ளூசிவா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாடல் ரொம்பவே ஆஃபர்ல கொடுத்துருக்கோம். இது காப்பர் கையில அந்த பில்ட் ரிமோட் வரும், 5 கன்வெர்ட்டபிள், அந்த 3D எல்லா ஆப்ஷனும் இருக்கும். 2025 புது மாடல் இது. தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் சரி, இல்ல இந்தியால எங்க இருந்தாலும் சரி, A to Z உங்களுக்கு எந்த ஏரியா இருந்தாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் சர்வீஸ் சப்போர்ட் இருக்கு. ஏன்னா வேர்ல்பூல் புது பிராண்ட் கிடையாது, அமெரிக்கன் கம்பெனி, 103 இயர்ஸ் ஆகுது. இதுல உங்களுக்கு பாத்தீங்கன்னா காட்ரேஜ் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். அந்த ஒரு அட்ஜஸ்டபிள் ஏசி, வோல்டாஸ்ல அட்ஜஸ்டபிள் ஏசி. அதான் பாத்தீங்கன்னா 10 உங்களுக்கு டிஃபரெண்ட் 10 உங்களுக்கு யூஸ் ஆகும். 0.6, 0.8, 110, 1.2 வேரியபிள் ஸ்பீட்ல ஒர்க் ஆகுது வோல்டாஸ் ஏசி. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹையர்ல இன்வெர்டர், நான் இன்வெர்டர் ஏசிஸ். அப்ப கேரியர் நம்ம செக்மெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே பிரீமியம். அந்த ஃபர்ஸ்ட் வந்த பிராண்ட் பாத்தீங்கன்னா கேரியர். 123 வருஷம் ஆகுது. கேரியர் ஏசி வந்து இந்த வில்லியன்ஸ் கேரியர் தான் இன்னும் ஏசியை கண்டுபிடிச்சவர். அவர் பேரு உங்களுக்கு வச்சிருக்காங்க. சோ 16 கன்வெர்ட்டபிள் ஃபுல் லைட்டிங்கோட இருக்கும். இப்போ ட்ரெயின்ல கூட நிறைய ஆட் போயிட்டு இருக்குது. சரிங்களா? டிவில நிறைய ஆட் வந்துட்டு இருக்கு. அந்த இது இன்வெர்டர் ஏசி 16 கன்வெர்ட்டபிள் அந்த ஃபிளெக்ஸி சிலோட இருக்கும். இதுக்குமே 5 வருஷம் காம்பரன்ஸ் வாரண்டி. ஆன்லைன்ல இல்லாத வாரண்டி எக்ஸ்ட்ரா 5 வருஷம் வாரண்டி கிடைக்கும். 1 வருஷம் வாரண்டிக்கு 3,500 வரும். 5 வருஷம் வாரண்டி நம்மகிட்ட ஃப்ரீயா கிடைக்கும். சோ இது இல்லாம உங்களுக்கு ஃபாஸ்ட் சர்வீஸ், அந்த பட்ஜெட், இது இல்லாம காம்போ ஆஃபர் நிறைய கொடுத்துருக்கோம். ஒன்னொன்னு வீடியோல பார்க்கலாம். சோ அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நான் இன்வெர்டர் ஏசி. நான் இன்வெர்டர் ஏசில ப்ளூ ஃபிங் காயில். சார் நான் இன்வெர்டர் கேரியர் எடுத்து போட்டேன், ஒரு 15 வருஷம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா போயிட்டு இருக்கு. டிஸ்பிளேயோட இது பாருங்க, சில்வர் கோட்டிங் இருக்கும். இது ரொம்ப பிரீமியமா இருக்கும். அதுக்கடுத்து கேரியர் மைடியா. கேரியர் பிராண்ட் தான். கேரியர் மைடியா பிராண்டுமே இது நான் இன்வெர்டர் ஏசி. இருக்கிற பட்ஜெட்ல ஒரு ஏசி வேணும் அப்படின்னா, நான் இன்வெர்டர் ஏசி அப்படின்னா உங்களுக்கு தாராளமா கேரியர் மைடியா எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் மெக்கானிக் ரெஃபர் பண்ண ஃபர்ஸ்ட் பிராண்ட் பாத்தீங்கன்னா கேரியர் மைடியா இருக்கும். அதுக்கு காட்ரேஜ் பார்க்கலாம். அதுக்கு TCL இருக்கு, அந்த வைபர் இருக்கு, BPL இருக்கு, டைக்கின் இருக்கு, ப்ளூ ஸ்டார் இருக்கு. சரிங்களா? இது கூட இல்லாம பிரீமியம் செக்மெண்ட்ல என்ன இருக்கு அதே மாதிரி இப்போ
புதுசா உங்க சேனலுக்காகவே புது மாடல் இன்ட்ரடியூஸ் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் மாடல் இப்பதான் லான்ச்சிங் ஆகுது. அந்த மாடல் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்றோம். பார்க்க எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்க போது பாருங்க. உங்க வீட்டுக்கு என்ன மாதிரி கலர்ல வேணும் அப்படிங்கறத நீங்களே செலக்ட் பண்ணலாம். பாத்தீங்களா, இது வரைக்கும் நீங்க பார்த்ததுலேயே வந்து பாத்தீங்கன்னா ஹையர் ஏசி 5 ஸ்டார் எல்லா கண்ட்ரோலுமே இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சர்ஸ் ஏகப்பட்டது கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, 5 ஸ்டார் ரேட்டிங் வித் வைஃபை 7 கன்வெர்ட்டபிள், அந்த பாத்தீங்கன்னா ஏஐ சீரிஸ், அந்த பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்பில்ட் ஆட்டோ கிளீன் மாடல் எல்லா ஃபீச்சர்ஸுமே இருந்து ஹெவி டியூட்டி கொடுத்துட்டு 12 வருஷம் கம்ப்ரஸர் வாரண்டி, கம்ப்ளீட் வாரண்டி 5 வருஷம். இந்த கூப்பனும் நம்மளுக்கு எலிஜிபிள் தான் அந்த மாடலுக்கு. இது இல்லாம இன்ஸ்டலேஷன் ஃப்ரீ இன்ஸ்டலேஷன் வந்து இந்த மாடல் பொறுத்தவரைக்கு. ஸோ அது கூட இல்லாம ஓகேங்களா, இந்த ஏசில வந்து 3 கலர் கொடுத்துருக்காங்க. அந்த கிரே கலர் வந்து மேட் பினிஷிங்ல ப்ளூ கலர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த பிளாக் கலர் ஏசி ஒன்று கொடுத்துருக்காங்க. இருக்கல அட்வான்ஸ் மாடல்ல மார்க்கெட்ல இருக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே பிரபலமா ஒரு 60,000 பட்ஜெட்ல ஏசியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆஃபர்ல 51,990 கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா, 105 ஸ்டார் ரேட்டிங், எல்லா ஃபீச்சர்ஸுமே வேணும் அப்படின்னா தாராளமா போகலாம். இது கூட மறந்துடாதீங்க, இந்த கூப்பனும் நம்மளுக்கு ஃப்ரீயா கொடுத்துறோம். சார், இப்போ வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ்ல நிறையவே பர்ச்சேஸ் பண்ணிருக்கேன்னு கேள்விப்பட்டேன். சோ எப்படி சார் இருக்கு ரிவ்யூ வந்து நல்லா இருக்குதுங்க. நான் லாஸ்ட் வீக் வந்து 2 பொருள் வாங்கினேங்க. வெளியோட ரேட் கம்மியா இருக்குது, நல்ல ரெஸ்பான்ஸ். சொன்ன உடனே மறுநாளே வந்து டெலிவரி கொடுத்துட்டானுங்க. ஒன்னு வந்து 65 சோனி டிவி வாங்கினேன், 65 இன்ச்சஸ். இன்னொன்று வந்து 210 மிட்சுபிஷி ஏசி வாங்கினேன். அதுக்கு மறுநாளே வந்து இன்ஸ்டால் பண்றவங்க கரெக்டா இன்ஸ்டாலும் பண்ணிட்டாங்க. 1 வீக்கா நான் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன், நல்லா ஹாப்பியா இருக்கேன். இப்போ அடுத்து என்ன ப்ராடக்ட் வாங்குறதுக்காக? அடுத்தது வந்து என்னுடைய மாப்பிள்ள வந்து இன்னொரு ஏசி சொல்லிக்கிறாரு, அதை பத்தி நான் பேசுறதுக்கு கேட்கறதுக்கு வந்தேன். சூப்பர் பிரதர், ஓகே, ரொம்ப தேங்க்ஸ் சார். ஸோ இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா பிரீமியம் செக்மெண்ட்ல 5 ஸ்டார் ரேட்டிங்ல ஓஜி உங்களுக்கு, அதை பார்த்தீங்கன்னா மிட்சுபிஷி எல்டி அந்த ஹெவி டியூட்டி ரெண்டுமே நம்ம தான். இது எல்லாமே மார்க்கெட்டோட கம்மியாக கொடுக்குறோம், பிளஸ் பட்ஜெட்டும் கொடுக்குறோம், ஆன் ஸ்பாட் டெலிவரி கொடுக்குறோம். மெயினான விஷயம் தான், ஏசி புக் பண்ணீங்கன்னா அந்த ஸ்பாட்ல டெலிவரி கொடுக்குற ஒரே கடை நம்ம பெற மாட்டோம். வெங்கடேஸ்வரா என்ன பேர் சென்னை. ஓகேங்களா, ஸோ இது இல்லாம நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கோம். எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓடாத துருப்புடி கண்டிஷன், எனி கண்டிஷன் இருந்தாலுமே 5,000 ரூபாய் வந்து 8,000 எக்ஸ்சேஞ்ச் எடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா, இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன் ஸ்பாட் டெலிவரி கொடுத்துருக்கோம். மினிமம் சார்ஜஸ் டெலிவரி சார்ஜஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிவில ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு 30 இன்ச்சஸ் டிவி 8,990 இருந்து ஸோ அப் டு 75 இன்ச்சஸ் வரைக்கும் நம்ம டிவி அவைலபிள் தான். உங்களுக்கு ஒரு டிவி வாங்கினாலுமே அசல் கிஃப்ட் கொடுத்துருக்கோம். நீங்க கடையில வாங்குற எல்லா பொருளுக்கும் அசல் கிஃப்ட் உண்டு. இது இல்லாம காம்போ ஆஃபர்ஸ் நிறைய கொடுத்துருக்கோம். நேராக விசிட் பண்ணும்போது நிறைய ஆஃபர்ஸ் பார்க்கலாம். இதெல்லாம் வாங்குற பொருள் எல்லாத்தையுமே எக்ஸ்சேஞ்ச். நீங்க டபுள் எடுத்தீங்கன்னா லாய்டா இருக்கட்டும், ஹையரா இருக்கட்டும், அந்த சாம்சங்கா இருக்கட்டும், வோல்டாஸா இருக்கட்டும், அந்த காட்ரேஜ் இந்த வுட் பினிஷிங்கா இருக்கட்டும், எல்லா செக்மெண்ட்டுமே எல்டி சாம்சங் மல்டி செக்மெண்ட் நீங்க எந்த பிராண்ட் எடுத்தாலுமே அப் டு 2,000 ரூபாய் வரைக்கும் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி சிங்கிள் டோர்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் டஃப்லாம் கிளாஸ் ஹையர்ல இருக்கும். அந்த லாய்டு இதெல்லாம் அன்பிரேக்கபிள் கிளாஸஸ் உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது பாத்தீங்கன்னா எந்த அளவு குவாலிட்டி இருக்குங்கிறதுக்கு பாருங்க. இது செக்யூரிட்டி வருது. ஸோ சின்ன கோடு கூடமே உள்ளது, அந்த அளவு ஃபுல் குவாலிட்டியில இருக்கும். ஓகேங்களா, சின்ன ஸ்கிராச்சஸுமே இருக்காது, ஃபுல் ஹெவி குவாலிட்டியில இருக்கும். இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் மேட் பினிஷிங்ல இருந்து கிரே கலர்ல ஸ்லீவ்ஸ் வரும். ஸோ அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா மேட் பினிஷிங்ல கிரீன் கலர் ஃபிட்ஜ் அது ஃப்ளோர் மேட்லாம் இருக்கும். இதுல எல்லாம் லிமிடெட் எடிஷன் மாடல். அதுக்கப்புறம் காட்ரேஜ்ல இருக்கும், அந்த காட்ரேஜ் ஃப்ளவர் பேட்டர்ன், அந்த வோல்டாஸ். ஸோ மல்டி செக்மெண்ட் எல்லா பிராண்டுமே நம்ம அவைலபிள் தான். ஸோ இது இல்லாம டாப்லோட ஒரு வாஷிங் மிஷின் எடுக்கலாம் அப்படின்னா 12,990 கொடுக்குறோம். 12,990 டாப்லோட வாஷிங் மிஷின் கொடுக்குறோம். அதுமே வித் 10 இயர்ஸ் வாரண்டியோட. அதை ஃபைபர் பாடியே கொடுக்குறோம். நீங்க மழை வெயில் எங்க அடிச்சாலுமே ஒன்றும் ஆகாது. ஃபுல் பைர் பாடியே கொடுத்துட்டு பாருங்க. ஹெவி குவாலிட்டியில இருக்கும். இதெல்லாம் டெஃப்லான் கிளாஸுமே வரும். சரிங்களா, இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாய்ட் இருக்கு, அந்த ஐஎபி இருக்கு, கேரியர் மைடியா இருக்கு, அந்த எல்டி இருக்கு, சாம்சங் இருக்கு. அந்த இன்பில்ட் ஹீட்டரோட வந்து பாத்தீங்கன்னா வோல்புல் 7.5 கேஜி, அந்த 8 கேஜி. ஓகேங்களா, பிரீமியம் செக்மெண்ட்ல ஸ்மார்ட் டோர் ஆப்ஷனோட இருக்கும். அதுக்கப்புறம் காட்ரேஜ் இருக்கும், அந்த பிரீமியம் பாஷ் இருக்கும். ஸோ இது இல்லாம உங்களுக்கு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ரேஞ்ச் கொடுத்துருக்கோம் இல்லையா. ஒரு செமி ஆட்டோமேட்டிக் அப்படின்னா ஸ்டார்டிங் ரேஞ்ச் 7,990. கடை ஓப்பனிங்ல இப்போ வரைக்கும் ஒரே சேம் ரேட் கொடுத்துருக்கோம். 7,999 5 வருஷம் வாரண்டியோட செமி ஆட்டோமேட்டிக் கொடுக்கும். ஒரு பட்ஜெட் ஒரு வாஷிங் மிஷின் அதெல்லாம் எடுக்கலாம். இல்ல சார் பேச்சுலர் ரூம் தான், ஒரு ஒன்லி வாஷர் போதும் அப்படின்னா 4,990 ஒரு ஒன்லி வாஷரே கொடுத்துட்டு இருக்கோம். 7.5 கிலோ வோல்டாஸ் 5 வருஷம் வாரண்டியோட. இது இல்லாம நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. வாஷிங் மிஷின் 2,000 எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் எடுத்துருக்கோம். நீங்க ஃப்ரிட்ஜ் வாங்குற கஸ்டமருக்கு மிக்ஸி ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறோம். ஒரு வாஷிங் மிஷின் வாங்குற கஸ்டமர் சீலிங் ஃபேன் ஃப்ரீயா கொடுக்குறோம். டிவி வாங்குற கஸ்டமருக்கு ஃப்ரிட்ஜே ஃப்ரீயா கொடுக்குறோம். அதே மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும். ஒரு மிக்ஸி எடுத்ததுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேஞ்ச் 1,949 ரூபாய்க்கு நம்மகிட்ட மிக்ஸி இருக்கு. 1947 மிக்ஸி கிடைக்கும். சரிங்களா, இல்ல ஒரு பிஎல்டிசி ஃபேன் வாங்கணும், அந்த சம்மருக்கு ஒரு இந்த பிஎல்டிசி ஃபேன் கரண்ட் கம்மியா இருக்கணும், ஒரு 4,000 ஒருத்தல ஃபேன் ஒரு 2,000 ஃபேன் கொடுத்துருக்கோம். பிஎல்டிசி ஃபேன் வித் ரிமோட், 5 ஸ்டார் ரேட்டிங்ல, டோர் ஸ்டெப் சர்வீஸ், 2 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டியோட. இல்ல சார் சீலிங் ஃபேன் ஒரு பட்ஜெட்ல ஒரு கிராம்டன் சீலிங் ஃபேன் எடுத்துக்கலாம். எங்கள்கிட்ட 1,590 கிராம்டன் சீலிங் ஃபேன் 2 இயர்ஸ் கம்ப்ளீட் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுத்துருக்கோம். நம்மள்ட்ட வாங்குற ப்ராடக்ட் எல்லாமே சர்வீஸ் சப்போர்ட் பக்காவா இருக்கும். அந்த ஆன் டைம் டோர் ஸ்டெப் சர்வீஸ் இருக்கும். நீங்க ஒரு ஃபேன் ரிப்பேரா சர்வீஸ் கூப்பணும், கஸ்டமர் டேட்டா கஸ்டமர் காட்டிங்க, கம்பெனி டீட்டெயில் வந்து பார்த்து கொடுப்பாங்க. சரிங்களா, ஃபுல் கம்பெனி டேரக்ட் சர்வீஸ் தான் வரும். இது இல்லாம நிறைய ஆஃபர்ஸ் ஒரு அயன் பாக்ஸ் இதுல 350 நம்ம அயன் பாக்ஸ் இருக்கு. ஸோ 30 இன்ச்சஸ் டிவி வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேஞ்சில் அது QLED புது மாடல் லான்ச்சிங் மாடல்
மாடல் 13,990 கொடுத்து இது கூட 2000 ரூபாய் ஒருத்தர் இல்ல ஸ்டெபிலைசர் ஒன்று ஃப்ரீயா கொடுத்துருவோம். இதுக்கு இல்லாம 2 years வாரண்டி, அந்த வால்மார்ட் இன்ஸ்டலேஷன் ஃப்ரீ. ஒன்லி பிராண்டட் மட்டும் நம்ம வச்சிருக்கோம். இது கூட இல்லாம பாத்தீங்கன்னா ஒரு 43 inches டிவி எடுக்கிறீங்க அப்படின்னா அல்ட்ரா ஹெச்டி 4K டிவி, கூகுள் டிவி, அதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இப்போ காம்போல இதுவுமே சவுண்ட் பார் ஊஃபர் 28,990 கொடுத்துருக்கோம். இல்ல இது பக்கத்துல பட்ஜெட்ல உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஃபுல் ஹெச்டி டிவி போறீங்க அப்படின்னா ஃபைபர்ல பிராண்ட் இருக்கு 19,990 உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இல்ல இதுக்கு அடுத்து உங்களுக்கு 55 inches வேணும், அதுமே காம்போ வேணும் அப்படின்னா உங்களுக்கு 34,990 34,990 அல்ட்ரா ஹெச்டி 4K டிவி கொடுத்துருக்கோம். ஸோ சவுண்ட் பார் ஊஃபரோட இல்ல சார் டிவி எனக்கு சவுண்ட் பார் ஊஃபர் வேண்டாம் அப்படின்னா உங்களுக்கு 32,000 அது 32,000 கொடுத்தீங்க அப்படின்னா 55 inches கூகுள் டிவி கொடுத்து இது கூட 2,000 ரூபாய் ஸ்டெபிலைசர். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 வருஷம் கம்ப்ளீட் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, 5 years சர்வீஸ் வாரண்டி. இல்ல இது எல்லாமே 55 inches, இது எல்லாமே ரெகுலர் செக்மெண்ட் அப்படின்னா ஸோ ஒரு 55 inches பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேம் ஆன்லைன் நெட்டுக்கே கொடுத்து 56,990 வருது. ஆன்லைன் நெட்டுக்கே கொடுத்து இது கூட வந்து பாத்தீங்கன்னா 40 ஸ்பீக்கர் பிப்ஸோடது ஓகேங்களா. இந்த எல்ஜி 55 inches டிவி வாங்கினா அந்த ஸ்பீக்கர் வந்து நம்ம ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். சரி இல்ல சார் இதெல்லாம் பிரீமியம் செக்மெண்ட் இல்ல, இதோட பெரிய டிவி வேணும் அப்படின்னா 60 inches சோனி டிவி. இது 60 inches சேம் ஆன்லைன் நெட்டுக்கே கொடுத்து ஓகேங்களா. ஆன்லைன் நெட்டுக்கே கொடுத்து அது கூட ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று ஃப்ரீயா கொடுத்துருவோம். 60 ஆன்லைன் நெட்டுக்கே கொடுத்து ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று ஃப்ரீயா. இல்ல சார் ஒரு 75 inches டிவினா ஒரு ஃப்ரிட்ஜ், ஒரு டாப் லோட் வாஷிங் மிஷின் ஆன்லைன் நெட்டுக்கே கொடுத்து தாராளமா நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். சரிங்களா. இது இல்லாம உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு க்ளோ எல்இடி வேணும், அதுவுமே வந்து பிரீமியம் செக்மெண்ட். எனக்கு வாரண்டி எக்ஸ்ட்ரா வேணும், எல்லா டிவியுமே இந்த எக்ஸ்டன் 1 year 2 years கொடுக்குறாங்க இல்லையா. நம்ம 3 years கம்ப்ளீட் வாரண்டியோட க்ளோ எல்இடி வியூ பிராண்ட் மேட் இன் கலிபோர்னியா க்ளோ எல்இடி இது ஆன்லைன் செக் பண்ணா 1 year வாரண்டியோட நம்ம 3 years வாரண்டி அபிஷியல் வாரண்டி வரும் ஓகேங்களா. ஸோ 1 year வாரண்டிக்கு 8,500 வரும். இந்த டிவி நம்மள்ட்ட வாங்கினா உங்களுக்கு 17,000 மிச்சமாகும். இது கூட இல்லாம கிஃப்ட் ஆம்பர் இருக்கு சரிங்களா. வாங்குற பொருள் எல்லாத்துக்கும் அசல் கிஃப்ட் கொடுத்துருக்கோம். டிவிக்கே நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கோம் சரிங்களா. இது இல்லாம ஃபர்னிச்சர் ஆஃபர் இருக்கு. ஸ்டார்டிங் பீரோன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7,490க்கு 6 பீரோ கொடுத்துருக்கோம். ஒரு கட்லு, பெட், பெஸ்டிங் டேபிள் ஃபுல் செட் காம்போ வந்து நிறைய காம்போ ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ ஹோல்சேல் ரேட்ல ரெண்டுமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். வந்து ஆன் ஸ்பாட் டெலிவரி இருக்கு, அந்த இஎம்ஐ ஃபெசிலிட்டி இருக்கு. சென்னையில இருக்கிற நம்ம ஷோரூம் டேரக்டா விசிட் பண்ணுங்க, நிறைய ஆஃபர்ஸ் பாத்துக்கலாம். ஸோ ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம் மினிமம் சார்ஜஸ்ல ஓகேங்களா. ஃபார் எக்ஸாம்பிள் கன்னியாகுமரி ஒரு ஏசி அனுப்புறோம்னா 500 to 600 தான் ஓகேங்களா. சென்னைக்குள்ள இருக்க கஸ்டமர்ஸ்க்கு மினிமம் டெலிவரி சார்ஜ் நம்ம டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் மெயினா இருக்கு. 5,000 ரூபாய் 8,000 எக்ஸ்சேஞ்ச் எடுத்துட்டு இருக்கோம். ஆன் ஸ்பாட் டெலிவரி கொடுக்குறோம். நீங்க வாங்குற ஏசி நீங்க காலையில புக் பண்ணீங்கன்னா சேம் டே இன்ஸ்டலேஷன் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பர்டிகுலர் பிராண்ட் எடுத்தீங்க அப்படின்னா காலைல 10 மணிக்கு போனீங்களா சேம் டே இன்ஸ்டலேஷன் பண்றேன். அதுவுமே குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான். சம்மர்னு பீக்ல ஆனதுக்கு அப்புறம் நீங்களால அதுவே 1 day எக்ஸ்ட்ரா டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்பயே ஃப்ரீயா இருக்க மாதிரி புக் பண்ணிடுங்க. அப்புறம் இன்ஸ்டலேஷன்ல இஎம்ஐ ஃபெசிலிட்டி இருக்கு. நீங்க இஎம்ஐ போட்டாலும் சரி ஆன் ஸ்பாட் டெலிவரி கொடுக்குறோம் ஓகேங்களா. இஎம்ஐ காலைல வந்து போறீங்களா முடிஞ்ச அளவுக்கு 99% அன்னைக்கே சேம் டே டெலிவரி கொடுக்குறோம். இல்லைன்னா மறுநாள் காலைல 12 மணிக்கு டெலிவரி கொடுத்துரும். ஸோ நெக்ஸ்ட் டே இன்ஸ்டலேஷன் வரதுக்கான வாய்ப்புகள் நம்ம நிறைய இருக்கு. ஸோ எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ல இருக்கவங்க மட்டும் எக்ஸ்ட்ரா 1 day ஆகுது. நீங்க டேரக்டா வரும்போது நிறைய ஆஃபர்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். ஸோ அனதர் ஷோரூம் வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா இதே நம்ம ஷோரூம் பக்கத்துலேயே தான் இருக்கு. ஸ்மால் அப்ளைன்ஸ் ஃபுல் ஷோரூம் இது ஓகேங்களா. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபேன், அந்த அயன் பாக்ஸ், வீல் டிஸ்பெட் எல்லாம் A to Z இருக்கிற திங்ஸ் பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேன் செக்மெண்ட் தான். இதுக்கு பாத்தீங்கன்னா ஸ்டவ், அந்த சிம்னி, மிக்ஸி, கிரைண்டர், அயன் பாக்ஸ் ஃபுல் செக்மெண்ட் ஓகேங்களா. இது இல்லாம ஏர் கூலர்ஸ் சம்மருக்கு தேவையான ஒரு ஏர் கூலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கிராம்ப்டன்ல இருக்கும். அந்த கிராம்ப்டன் பெரிய மாடல் வித் இன்பில்ட் ஃபேன் டைப்ல கூட நம்மகிட்ட இருக்கும். அதுக்கு பாத்தீங்கன்னா பட்ஜெட்ல உங்களுக்கு வரனாலும் ஸோ பட்ஜெட் ஏர் கூலர்ஸ் இருக்கும். இது இல்லாம ஃபேன், டவர் ஃபேன்லாம் ஸ்டார்டிங் ரேஞ்சா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இம்பாக்ட் டவர் ஃபேன் செக் பண்ணிங்க. இது எங்க செக் பண்ணாலுமே 2,890 வரும். நம்ம யூடியூப் ஸ்பெஷல் ரேட்டுக்காக வந்து பாத்தீங்கன்னா 2,490 கொடுக்குறோம். இது இல்லாம ஸ்டார்டிங் ரேஞ்ச் 2,000 ரூபாய்க்கு நமக்கு டவர் ஃபேன் இருக்கு. அதுக்கடுத்து பிரீமியர் இருக்கு. அதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சௌபாகியா இருக்கு. மல்டி செக்மெண்ட் நீங்க என்ன பிராண்ட் எல்லாமே டோர் ஸ்டெப் சர்வீஸ். நீங்க வாங்குற பொருள் எல்லாத்துக்குமே டோர் ஸ்டெப் சர்வீஸ் ஒரே கட்டணம் தான். அதே சர்வீஸ் சப்போர்ட் எந்த பிராண்ட் இருக்கோ அதை மட்டும் நம்ம பண்ணுவோம். ஃபெயிலியர் மட்டும் நம்மளே அவாய்ட் பண்ணிடுவோம். ஸோ இது இல்லாம பிஎல்டிசி ஃபேன்ஸ் எல்லாமே நிறைய செக்மெண்ட் இருக்கு. ஒரு டேபிள் ஃபேனே எடுத்துக்கங்களேன். ஃபுல் ஒரு டேபிள் ஃபேன் ஒன்று எடுக்கிறோம் அப்படின்னா ஸ்டார்டிங் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா எங்கள்கிட்ட டேபிள் ஃபேன் 1,600 ரூபாய்க்கு டேபிள் ஃபேன் பெருசு நான் கொடுக்குறேன். சின்ன ஃபேன் கிடையாது, பெரிய ஃபேன் நம்ம கொடுக்குறோம். நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு சரிங்களா. இப்போ ஏசி எந்த அளவு ஸ்டாக் இருக்கிறத கூட வந்து பார்க்கலாம் வாங்க. டிவி நாங்க எப்படி பார்க்க வந்தோம்னா நாங்க போன்ல பார்த்தோம் எங்க வீட்டுக்காரு அவர் ஏசி வாங்கினா டிவி ஃப்ரீன்னு. ஸோ அதனால இந்த ஆஃபருக்கு நாங்கள் இங்கே வந்தோம். நாங்கள் வீடியோல சொன்ன ரேட்டுக்கே கொடுத்துட்டாங்களா? ஆமாம் கொஞ்சம் சொன்ன ரேட்டுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அது கூட இல்லாம வந்து பாத்தீங்கன்னா மெயினான விஷயம் இந்த கூப்பன் பாத்தீங்கன்னா பில்லோட அட்டாச் பண்ணிருக்கோம். 15,990 கிலோ கூப்பன் கொடுத்துருக்கோம் இல்லையா. 5 years கம்ப்ளீட் வாரண்டி இன்க்ளூடிங் கேஸோட சேர்த்து நீங்க யூடியூப்ல என்ன ரேட் சொல்லியிருக்கோமோ அதே ரேட் தான் பில் பண்ணிருக்கோம் ஓகேங்களா. இது கூப்பன் ஆஃபரோட இது கூட 30 inches டிவின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. டிவியும் ஃப்ரீயா தான் கொடுத்துருக்கோம் ஓகேங்களா. கஸ்டமர் வாங்கின கஸ்டமர் தேங்க்யூ சார். ஸோ இப்போ கூட பாத்தீங்கன்னா ஃபுல் ஸ்டாக் இருக்கிறனால வந்து ஆன் ஸ்பாட் டெலிவரி கொடுத்துருக்கேன். மணி 9 ஆகுது. எத்தனை டெலிவரி சார் கலந்து போயிருக்கீங்க? இது வரைக்கும் ஒரு 20 ஏசி கிட்ட போயிருக்கேன்னா இது வரைக்கும் ஆவடிக்கு போய் ஏத்துறேன் ஓகேங்களா. ஆவடிக்கு போறோம். மணி நான் பாருங்க 9 ஆகுது. இப்போ நாங்க டெலிவரி போறோம். எந்த டைம்ல எந்த நேரத்துல வேணா நாங்க டெலிவரி பக்காவா அட்டென்ட் பண்ணிட்டு நீங்க ஃபர்ஸ்ட் மாடியா இருந்தாலும் சரி செகண்ட் மாடியா நாங்க இருந்து ஏத்தி கொடுத்துட்டு நாங்க வந்து சேருவோம்னா. இந்த அளவு நம்ம ஸ்டாக் இருக்கிறவங்க மட்டும் தான் ஆன் ஸ்பாட் டெலிவரி கொடுக்குறோம். நீங்க என்ன பிராண்ட் வேணாலும் எடுத்துங்க. எல்ஜி எடுத்துங்க, டைக்கிரான் எடுத்துங்க, ப்ளூ ஸ்டார் எடுத்துங்க, அந்த ஹையர் எடுத்துங்க, அந்த கேரியர் எடுத்துங்க. மல்டி ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாக் ஆன் ஸ்பாட் டெலிவரி. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் 15 பிராண்ட் நான் வச்சிருக்கோம். இன்னும் 24 பிராண்ட் வச்சிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாக் தான் இது. ஃபுல்
ஃபுல்லா டைக்கின் இருக்கும், அந்த ப்ளூ ஸ்டார் இருக்கு, இட்டாச்சி இருக்கும், அந்த வால்பூல் இருக்கும், மல்டி செக்மெண்ட். நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாக் இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த சைடு பாருங்க ஃபுல்லா ஏசிஸ் தான். இல்ல ஆன் ஸ்பாட் டெலிவரி கொடுக்குற ஒரே காரணம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி ஸ்டாக் இருக்கலாம் மட்டும் தான். நீங்க வந்தீங்கன்னா ஆன் ஸ்பாட் புக்கிங், ஆன் ஸ்பாட் டெலிவரி. ஓகேங்களா? நீங்க வீட்டுக்கு போறதுல ஏசி வீட்டுக்குள்ள இருக்கும். ஸோ அந்த அளவு ஃபாஸ்ட் டெலிவரி கொடுத்துருக்கோம். EMI போட்டா கிடையாது, EMI போட்டா 1 day டைம் எடுக்கும். சரிங்களா? நீங்க எக்ஸ்சேஞ்ச் இருந்தாலும் 1 day டைம் எடுக்கும். எக்ஸ்சேஞ்ச் இருக்கிற டீமே வந்து பாத்தீங்கன்னா எங்கள் ஆளுங்களே வந்து பாத்தீங்கன்னா டேரக்டா எக்ஸ்சேஞ்ச் எடுத்துட்டு, எக்ஸ்சேஞ்ச் இருக்கிற எந்த ஒரு காசும் கிடையாது, அவங்களே வந்து எக்ஸ்சேஞ்ச் எடுத்துட்டு போயிடுவாங்க. எடுத்துட்டு உங்க கையில கேஷா கொடுத்துருவாங்க. இல்ல நீங்க ஏசியை மைனஸ் பண்ணாலும் மைனஸ் பண்ணிட்டு கூட நாங்க அனுப்பிச்சு விடுவோம். சரிங்களா? ஸோ ஏசி உங்களுக்கு முன்பணமா நீங்க எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க ஏசி எக்ஸ்சேஞ்ச் எடுத்து கொடுத்தாலும் அதே நாங்க முன்பணமா எடுத்துக்கிறோம். நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும். ஆன் ஸ்பாட் டெலிவரி கொடுக்கறதுல மட்டும்தான் இந்த ரேட்டும் கொடுக்குறோம், கம்மியா கொடுக்குறோம். அந்த ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் டிவி செக்மெண்ட். 32 inches and 43 and 55, 65 and 75 ஃபுல் செக்மெண்ட். இது ஃபுல்லாவே டிவி செக்மெண்ட். சரிங்களா? நீங்க எனி பிராண்ட் எனி டைம் நீங்க வந்து தாராளமா புக் பண்ணலாம். காலையிலே புக் பண்ணீங்கன்னா ஆப்ஷன் நிறைய இருக்கு. ஆன் டைம் உங்களுக்கு டெலிவரி கொடுத்துட்டு சேம் டே இன்ஸ்டலேஷன் பண்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க கேஷ் கஸ்டமரா காலைல 10 மணிக்கு புக் பண்ணிக்கலாம், சேம் டே இன்ஸ்டலேஷன் நான் 100% பண்ணி தரேன்.